டிடிஎஃப் ரொம்ப பதட்டமான விஷயம். நாளையிலேருந்து பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் ஆக போதான். அதனால உங்கள் வண்டி எடுத்து என்ன மாதிரி எல்லோரும் ஃபுல் டேங்க் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஸோ நம்ம வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஃபுல் டேங்க் பண்ணலை. அதுலேயும் இந்த லாலிபாப் மாப்பிள்ள எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பரிதாப நிலையில் இருக்காரு. டிடிஎஃப் தயவு செஞ்சு யாருமே ரூமர்ஸை நம்பாதீங்க அண்ட் வந்து பேனிக் ஆகாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. அது போக நான் ஃபுல் டேங்க் பண்ணிட்டேன், நீங்கள் ஃபுல் டேங்க் பண்ணிட்டீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து தயவு செஞ்சு யாரும் வந்து பண்ண தேவையை மீறி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணாதீங்க. இப்போ நம்மகிட்டயே ஒரு 4 வண்டி இருக்குன்னா எல்லா வண்டியும் ஃபுல் டேங்க் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் 100 லிட்டர் பெட்ரோல் நமக்கு மட்டும் சொந்தமாயிடுது. இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் ஃபுல் டேங்க் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான பெட்ரோல் இருந்தாலுமே நம்ம எல்லாரும் இப்படி பண்றதுனால அது உண்மையாவே ஒரு பற்றாக்குறை ஆயிடுது. ஸோ திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்னால ரீஸ்டாக் பண்ண முடிய மாட்டேங்குது. எதனாலன்னா மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஸ்டாக் பண்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்டாக் டக்குன்னு திரும்பி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால யாரும் பேனிக்கா வேணாம். சீக்கிரமா வந்து பார்த்தா நம்ம கவர்மெண்ட் நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. மற்ற கண்ட்ரிலேருந்து சோர்ஸ் பண்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாமே நல்லா தான் நடக்கும். நம்ம கவர்மெண்ட் நம்மள அப்படி விட்டுற மாட்டாங்க. நிம்மதியா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு மட்டும் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வாட்டர் கேன்ல பிடிச்சிட்டு போறது, சின்டெக்ஸ்ல எல்லாம் பிடிச்சிட்டு போறது வேணாம். ஸோ பெட்ரோல் வந்து ஈஸியா எவாபரேட் ஆகும், ஈஸியா ஃபிளேமபிள். ஸோ அந்த வேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைட்டா ஒரு தீ பொறி இல்லைன்னா அந்த எலக்ட்ரிசிட்டியோட அந்த சின்ன ஸ்பார்க் போதும் பிளாஸ்ட் ஆகிறதுக்கு. ஸோ சேஃபா இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.